மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருடைய திருவாசகத்தில் 23வது தலைப்பு செத்திலாப்பத்து. அதாவது குருநாதரை பிரிந்த பிறகு இன்னும் சாகாமல் இருக்கிறேனே என்று மாணிக்கவாசகர் புலம்புகிற பாடல்கள். அதில் இன்னைக்கு பாடல் எண் 6. அறுக்கிலேன் உடல் துணிபட தீப்புக்கு ஆர்கிலேன் திருவருள் வகையறியேன் பொறுக்கிலேன் உடல் போக்கிடங்கானேன் போற்றி போற்றி என் போர்விடைப்பாக இறக்கிலேன் உனை பிரிந்து நிதிருக்க என் செய்கேன் இது செய்க என்று அருளாய் சிறைக்கடே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அறுக்கிலேன் உடல்ங்கிறாரு. உடம்ப துண்டு துண்டா அறுக்கலையாம். குருநாதரை பிரிந்த பிறகு உடம்ப அறுத்து போட்டிருக்கணும். அறுக்கிலேன் வெட்ட மாட்டேன் உடல் இந்த உடம்பை துணிபட துண்டுபட. அதுக்கப்புறம் தீப்புக்கு ஆர்கிறேன் தீயில புகுந்து அமைதி பெற மாட்டேன். ஆர்கிறேன்னா அமைதி பெற மாட்டேன். தீப்புக்குன்னா தீயில புகுந்து திருவருள் வகையறியேன். இறைவனுடைய திருவருள் என்ன என்று அந்த வகை எனக்கு தெரியவில்லையே. பொறுக்கிலேன் உடல் இந்த உடம்பை தாங்க மாட்டேன், எனக்கு மனசே இல்லை. குருநாதன் போன பிறகு இந்த உடம்பு எனக்கு எதுக்கு? பொறுக்கிலேன் இந்த உடல். போக்கிடங்கானேன் எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியலையே. போற்றி போற்றி வணக்கம் வணக்கம் போர்விடைப்பாகா. போர் செய்கிற வீரமுடைய காளை வாகனத்தில் வருபவனே. விடைப்பாகனா விடைனா காளை. போர் விடைனா போர் செய்யக்கூடிய விடை. வாகனா அதில் ஊறுகிறவன். போர் செய்யக்கூடிய காளை வாகனத்தில் ஊறுகிற பெருமானே. இறக்கிலேன் இன்னும் சாக மாட்டேங்கிறேன். உன்னை பிரிந்து இனிது இருக்க, உன்னை பிரிந்து இனிமையாக இருக்க என் செய்வேன்? நான் என்ன பண்ண முடியும்? இது செய் என்று அருளாய். இதை நீதாயா சொல்லித்தரணும். இதை நீ செய் என்று நீ அருள் செய்ய வேண்டும். இது செய்க என்று அருளாய். சிறைக்கணே புனல் நிலவிய வயல் சூழ். திருப்பெருந்துறையில் வயலில் தண்ணி நிற்குது, அது ஓடலை. ஒரே இடத்துல சிறைப்பிடித்தால் போல இருக்கிறது. அதனால சிறைக்கணே புனல் நிலவிய, புனல்னா தண்ணீர், நிலவிய பொருந்தி இருக்கிற வயல் சூழ் வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை. திருப்பெருந்துறை மேவிய சிவனே விரும்பி இருக்கிற சிவபெருமானே. அறுக்கிலேன் உடல் துணிபட தீப்புக்கு ஆர்கிறேன் திருவருள் வகையறியேன் பொறுக்கிறேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என் போர்விடைப்பாக இறக்கிலேன் உனை பிரிந்து நிதிருக்க என் செய்கேன் இது செய்க என்று அருளாய். சிறைக்கணே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அடுத்த பாடல், பாடல் எண் 7. மாயனே மறிகடல் விடம் உண்ட வானவா மணிகண்டத்து எம் அமுதே நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நமச்சிவாய என்று உன் அடிபணியா பேயனாயினும் பெருநறி காட்டாய். விரைகுலாஞ்சடை பிஞகனேயோ சேயனாகி நின்று அலறுவது அழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. மாயனே மாயம் செய்கின்ற பெருமானே. மறிகடல் அலைகள் மடங்கும் கடல்.
விடம் உண்ட, அந்த கடலில் இருந்து கிடைத்த விஷத்தை உண்ட, நஞ்சை உண்ட வானவா தேவனே, மணிகண்டத்து எம் திருநீலகண்டத்தை உடைய சிவபெருமானுக்கு அந்த நஞ்சு உண்டதுனால அந்த கண்டம் கருப்பாக இருக்கும். அதனால மணிகண்டத்தையும் நீலகண்டத்தை உடைய அமுதே அமுதமே, நாயினேன் நாயை போன்ற நான் உன்னை நினையவும் மாட்டேன், நான் உன்னை நினைக்கவும் மாட்டேன். நமச்சிவாய என்று சொல்லி உன் அடி பணிய மாட்டேன். அப்படி பணியாத பேயனாகிலும் பேயனாக நான் இருந்தாலும் எனக்கு பெருநெறி காட்டாய், முத்தி நெறியை காட்டி அருள்வாய். பிறை குலாம், பிறைனா சந்திரன், குலாம்னா பொருந்தி இருக்கிற சடை. சிவபெருமானுடைய சடையில் இந்த சந்திரன் இருக்கு. அதனால பிறைகுலாஞ்சடை பிஞகன், பிஞகன்னா தலைக்கோலம் உடையவன். இந்த சடையெல்லாம் பிடிச்சி மேலே தூக்கி கட்டி அதில் கங்கையை நிறுத்தி அதில் சந்திரனை வைத்து கொக்கிர சொருகி கொன்றை மலரை அணிந்து அழகுபடுத்திக்கிறான். அதான் பிஞகன்னா தலைக்கோலம் உடையவனே. ஓலம்ன்றார். பிஞகனேயோ சேயனாகி, ரொம்ப தள்ளி நிற்கிறேனா. சேயன்னா ரொம்ப தள்ளின்னு அர்த்தம். சேயனாகி நின்று அலறுவது அழகோ, நான் இப்படி கதறுவது உனக்கு அழகுதானா. திருப்பெருந்துறை மேவிய சிவனே, திருப்பெருந்துறையை விரும்பி எழுந்தருள் இருக்கிற சிவபெருமானே, மாயனே மறிகடல் விடமுண்ட வானவா, மணிகண்டத்தியம் அமுதே, நாயினேன் உனை நினையவும் மாட்டேன். நமச்சிவாய் என்று உன்னடி பணியா பேனாயிலும் பெருநறி காட்டாய். பிறைகுலாஞ்சடை பிஞகனேயோ சேயனாகி நின்று அலறுவது அழகோ, திருப்பெருந்துறை மேவிய சிவனே. இது பாடல் எண் 7. அடுத்து பாடல் எண் 8. போது சேர் அயன், தாமரை மலரை சேர்ந்திருக்கிற பிரம்மன். போதுன்னா தாமரை மலர், சேர்னா அதில் சேர்ந்திருக்கிற, அயன்னா பிரம்மன். போது சேர் அயன் பொறுகடல் கிடந்தோன். பொறுகடல்னா அந்த சத்தம் போட்டு ஒரு அலை ஒன்றோடொன்று பொருதுகிற பார்க்கடலில் கிடந்தவன். பார்க்கடலில் கிடந்தவன் திருமால். புரந்தராதிகள், புரந்தரன்னா இந்திரன், புரந்தராதிகள்னா அவனோடு சேர்ந்த தேவர்கள். அப்போ போது சேர் அயன் பொறுகடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்க, சிவபெருமானுடைய அருளுக்காக காத்து நிற்க. நீ என்ன பண்ணிட்ட, அவங்களெல்லாம் விட்டுட்டு என்னை கோது மாட்டி, என்னுடைய குற்றங்களை நீக்கி, என்னை கோதாட்டி சீராட்டி, குறைகடல் காட்டி, உன் ஒலிக்கின்ற கடல் அணிந்த திருவடியை காட்டி, குறிக்கொள்க, இதை நீ குறியாக கொள் என்று நின் தொண்டரில் கூட்டாய். உன்னுடைய தொண்டர்களிடத்து நடுவிலே என்னை கொண்டு வந்து சேர்த்து கொள்வாயாக. யாது செய்வதென்று இருந்தனன், என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருந்தேன். மருந்தே, எனக்கு மருந்து போன்றவனே, என்னுடைய பிறவிப்பிணிக்கு மருந்தே, அடியேன் இடர்படுவதும் இனிதோ, நான் இப்படி துன்பப்படுவதும் நல்லதுதானா. சீதவார் புனல், சீதம்னா குளிர்ச்சி, குளிர்ச்சி பொருந்திய புனல் நீர், நிலவிய பொருந்தி இருக்கிற வயல் சூழ், வயல்கள் சூழ்ந்த, சீதவார் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. போது சேரையன் பொறுகடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்க மற்ற என்னை கோது மாட்டி நின் குறைகடல் காட்டி குறிக்கொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய். யாது செய்வதென்று இருந்தனன் மருந்தே, அடியரேன் இடர்படுவதும் இனிதோ, சீதவார் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவனே. அடுத்தது பாடல் எண் 9. இதில் ஞாலம், ஞாலம்னா உலகில் உள்ளவர்கள். இந்திரன்,
தேவர்களின் தலைவன் அவன் இந்திரன். நான்முகன், 4 முகங்களை உடைய பிரம்மதேவன். வானவர், தேவர்கள், மற்ற தேவர்கள் நிற்க, இவர்களெல்லாம் உன்னுடைய அருளுக்காக காத்து நிற்க, மற்ற என்னை நீ என்ன பண்ணிட்ட, அவங்களெல்லாம் விட்டுட்டு எனக்கு வந்துட்ட. என்னை நயந்து இனிது ஆண்டாய், என்னை விரும்பி இனிதாக ஆண்டு கொண்டாய். காலன் ஆறுயிர் கொண்ட பூங்கழலாய், எமனுடைய உயிரை 6 உயிரை கவர்ந்தவன் நீ. எங்க திருக்கடவுரில் அங்க காலன் 6 உயிர் கொண்ட பூங்கடலாய், பூ போன்ற திருவடிகளை உடைய பெருமானே. கடல்னா கடலணிந்த திருவடி தான் அது. கங்கையாய், கங்கையை அணிந்தவனே. அங்கி தங்கிய கையாய், கையில நெருப்பை கையில வைத்திருப்பவனே. மாலும் ஓலமிட்டலரும், திருமாலும் ஓலமிட்டு அலறுகின்ற அம்மலர்க்கே, அந்த திருவடி மலர்க்கே. மரக்கணேனையும், மரக்கண் கொண்ட என்னையும். மரத்தில் கண்ணு மாதிரி இருக்கும், அதுக்கு பார்க்க தெரியாது, அது மாதிரி நான் மரக்கண்ணு. மரக்கணேனையும் வந்திட பணியா, என்னையும் வருமாறு நீ பணிக்க வேண்டும். சேலும், சேலும்னா மீன். நீலமும், நீல வண்ணத்தில் உள்ள பூக்களும். சேலும் நீலமும், சேல் என்பது மீன், நீலம் என்பது நீல நிற பூக்கள். நிலவிய பொருந்திய வயல் சூழ், வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை, திருப்பெருந்துறை மேவிய, அதை விரும்பி இருக்கிற சிவனே சிவபெருமானை. ஞானம் இந்திரன் நான்முகன் வானவர் நிற்க, மற்றனை நயந்து நிதாண்டாய். காலன் 6 உயிர் கொண்ட பூங்கடலாய், கங்கையாம் அங்கி தங்கிய கையாய். மாலும் ஓலமிட்டு அலரும் அம்மலர்க்கே. மால் அந்த திருவடிகளை அடைய வேண்டும்னு அலறானா. மாலும் ஓலமிட்டு அலரும் அம்மலர்க்கே. மரக்கணையையும் வந்திட பணியாய், என்னையும் வர மாதிரி நீ செய். சேலும் நீளமும் மீனும் நீலமல நீல வண்ண பூக்களும் நிலவிய பொருந்திய வயல் சூழ், வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை மேவிய சிவரே. இது பாடல் எண் 9. பாடல் எண் 10. அழித்து, அழித்துனா கருணை செய்துன்னு அர்த்தம். இந்த பூமிக்கு வந்த எனக்காக எனக்கு ஆவா என்று அருளி. இங்க வா, வா அப்படின்னு கூப்பிட்டியான். அடித்து எனக்கு ஆவ என்று அருளி. அச்சம் தீர்த்த நின் அருட்பெருங்கடலில், அச்சத்தை போக்கிய, பயத்தை போக்கிய உன்னுடைய அருளாகிய பெருங்கடலில் திளைத்தும் மூழ்கி மகிழ்ந்தும், தேக்கியும் அதனை எனக்குள்ளே தேக்கிக் கொண்டும், பருகியும் அதை வாயார குடித்தும், உருகேன் நான் உருகவில்லையே. திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் மனம் உருகவில்லை. திருப்பெருந்துறை மேவிய சிவனே, திருப்பெருந்துறையிலே விரும்பி இருக்கிற சிவபெருமானே. வளைக்கையானோடு, வளைக்கையான்கிறது திருமால். அவர் இந்த சங்கில் செஞ்ச வளையல் போட்டிருப்பார். ஒரு வகையில் திருமாலை ஒரு பெண்ணாக உருவெடுத்து அந்த பெண்ணை சிவபெருமான் மணந்து கொண்டதாக கூட ஒரு வரலாறு. அதனால் வளைக்கையானோடு, வளைகளை அணிந்த கைகளை உடைய திருமாலோடு மலரவன், மலரிலே அமர்ந்திருக்கிற பிரம்மதேவன் அறியாத வானவா தேவனே. மலை மாதொரு பாகா, மலை மாதுனா இமயமலையை சேர்ந்தவள் பார்வதி, மலையத்துசனுடைய மகள். அதனால மலை மகள், மலை மாது, மலை மாது ஒரு பாகா, அவளை ஒரு பக்கத்திலே கொண்ட பெருமானே. களிப்பெல்லாம் மிக, எனக்கு களிப்பு ரொம்ப வருது, அழுகையும் வருது. களிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றேன், கையிலை மாமலை மேவிய கடலே.
கைலை என்கிற அந்த பெரிய மலையை விரும்பி அங்கே அமர்ந்திருக்கிற அருட்கடலே என்று சொல்கிறார். அழித்து வந்தனக்கு ஆவ என்றருளி அச்சம் தீர்த்த நின் அருட்பெருங்கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் முருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே வளைக்கையானொடு மலரவென்றறியா வானவாமலை மாதொருபாகா கழிப்பலாம் மிக கலங்கிடுகின்றேன் கைலை மாமலை மேவிய கடலே. இதை கொஞ்சம் மாற்றியும் பாடுறாங்க. இந்த திருப்பெருந்துறை மேவிய சிவனேன் தான் எல்லா பாட்டும் முடியுது. அது மாதிரி இதையும் அப்படி முடிக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அழித்து வந்தனக்கு ஆவை என்றருளி அச்சம் தீர்த்தனின் அருட்பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் முருகேன் கைலை மாமணி மேவிய கடலே வளைக்கை யானொடு மலரவன் அறியா வானவா மலை மாதொருபாகா திருப்பெருந்துறை மேவிய சிவனேன்னு மாற்றியும் கூட சில பேர் பாடம் சொல்லுகிறார்கள். ஆனால் இப்போ இருக்கிறபடி பாடுவது தான் சிறப்பு. இது 10வது பாடல். இதோட இப்போ செத்திலாப்பத்து என்கிற அந்த பகுதியை நிறைவு செய்கிறோம். அடுத்த வாரம் அடுத்த பதிகத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம். நன்றி ஐயா. இன்னைக்கு எல்லாருக்கும் கோவில்ல திருவிழா, அதனால யாரும் சரி பரவாயில்ல. ஓகே ஓகே. நன்றி ஐயா. நன்றி நன்றி.